ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல் க்ரீன் எனர்ஜி. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஃபோன் 6s. இந்த ஃபோனில் தான் நம்ம இது வரைக்கும் யூடியூப் சேனலில் வீடியோ எடுத்தது, எடிட் பண்ணது எல்லாமே இந்த ஃபோனில் தான். இது வந்து கீழே வந்து டச் டிஸ்பிளே ரெண்டு சளியாக நொறுங்கிடுது. ஃபோனை வந்து கடையில் கொடுத்து ஷேர் பண்ணலாம் தான் பார்த்தேன். நாம்ளே ஷேர் பண்ணணுன்னு ஒரு ஐடியாவில் மேக்ஸ்பின்னு ஒரு வெப்சைட்டு, இதில் வந்து இதை பற்றியும் யூடியூப்பில் நிறைய ரிவ்யூ பார்த்தேன். நல்லதாகவும் சொல்லியிருந்தாங்க, கெட்டதாகவும் சொல்லியிருந்தாங்க. நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு இந்த வெப்சைட்லேருந்து டச் டிஸ்பிளே ஆர்டர் பண்ணேன். கம்மியான விலை தான், 850 ரூபாய் என்னமோ தான் கம்மியான விலை தான் டிஸ்பிளே கிடச்சிது. ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். இன்னும் பிரிக்கலை, இப்போ தான் பிரிக்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த டிஸ்பிளே வந்து 3 நாள் ஆகுது. டிஸ்பிளே கைக்கு வந்துடுது, ஆனால் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வாங்க முடியல என்னால். லோக்கலில் சுற்றி தேடி இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்து இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை. இந்த வெப்சைட்டில் வந்து பேமெண்ட் பண்ணிட்டா தான் அவங்க ப்ராடக்ட் அனுப்புவாங்க. அதேமாரி ரிட்டன் கிடையாது, ஒன்லி ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான். ஏதாவது ப்ராப்ளம்னா வேறு பொருள் தான் வாங்க முடியும். ஃபஸ்ட்டு ஐஃபோனில் இந்த சார்ஜர் பின் பக்கத்தில் 2 ஹோல்ஸ் இருக்கும், அதில் 2 ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டிட்டுனா ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நகத்தாலே ஓரத்தில் வச்சு இப்படி ஸ்குவீப் பண்ணி அப்புறம் வந்து நகத்தாலே இப்படி இது பண்ணாலே வந்துடும். பொறுமையாக பண்ணணும், வேகமாக பண்ணால் டிஸ்பிளே உடஞ்சிரும். ஓப்பன் பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து ஃபோன் ஆனில் தான் இருக்குது. லைட் எரியுது, தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ எதாவது ஷார்ட் பண்ணுறோம், அதனால் பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான், பேட்டரி ஓன் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. இப்போ எதுவுமே ஸ்டார்ட் ஆகாது. நம்ம இப்போ வந்து டிஸ்பிளே இந்த கமெண்ட்மெண்ட் மட்டும் பிரிச்சுட்டு டிஸ்பிளேவை தனியாக கட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டிஸ்பிளே மட்டும் போட்டு நம்ம ஒர்க் ஆகாதான்னு முதல்ல செக் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க நிறைய. ரிவ்யூஸ் பண்ணது கரெக்டு தான். டிஸ்பிளே லைட் மட்டும்தான் எரியுது, ஒர்க் ஆக மாட்டேங்குது. தெரியுதா? லைட்டு மட்டும்தான் ஆன் ஆகுது, வேறு எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு இன்னும் ஒரு வாரம் உட்காந்துருக்கேன் நம்மள இருக்கு நான்.